மண்டே ஈவினிங் ஒரு 5 மணி இருக்கும். சரியான காற்று, சரியான மழை. காற்று நாலா பக்கமும் அடித்ததில் ஜன்னல் கதவு வழியெல்லாம் தண்ணி வர ஆரம்பிச்சிருச்சு. இது வரைக்கும் தண்ணி உள்ளே வந்ததே இல்லை. பால்கனி மினி ஸ்விம்மிங் ஃபூலாகவே ஆகிடுச்சு. ஆல்ரெடி கிளைமேட் சில்லாக தான் இருந்துச்சு. மழை பெஞ்சதுக்கு அதுக்கும் இன்னும் குளிர ஆரம்பிச்சிருச்சு. சரி, குளிருக்கு எதமாக ஏதாவது சூடாக சாப்பிட்லான்னு சொல்லிட்டு கார்ன் தான் வேக வச்சுருந்தேன். காஃபி போட்டுட்டு கார்ன் வேக வச்சுட்டு திரும்பி பார்க்குறேன், அவர் ஆஃபீஸ்லேருந்து வந்துட்டார். மழைக்காலம் வந்துட்டாலே வீட்டுக்குள்ளே குட்டி குட்டி பூச்சிலாம் வரும். இந்த ஃப்ரூட்ஸ்லலாம் அதிகமாக இந்த குட்டி குட்டி பூச்சியெல்லாம் பார்க்க முடியும். இதை விரட்டுறதுக்கு சூப்பரான டிப்ஸ் சொல்ல போகிறேன். ஒரு 2 டம்ளர் தண்ணி ஊற்றி அதில் கிராம்பும் பிரியாணி இலையும் சேர்த்து நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. இப்போ அந்த தண்ணி கூட கொஞ்சமாக வினிகர் சேர்த்து ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் போட்டு இந்த மாதிரி எங்கெல்லாம் பூச்சி வருதோ அங்கெல்லாம் ஸ்ப்ரே பண்ணி விட்டு தொடச்சி விட்டுக்கோங்க. இது மாதிரி அடிக்கடி ஸ்ப்ரே பண்ணி விடுங்க, பூச்சியே இருக்காது. ஏன்னா அதுக்கு அந்த ஸ்மெல் சுத்தமாக பிடிக்காது. என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.